ட்ரக்கிங்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். வந்து கேம்ப் ஃபயர் வந்து நடக்க போகுது. இது வந்து சிக்கன் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம சஞ்சய் ப்ரோ தான் ரெடி பண்ணி கொடுத்தாரு. ஸோ அப்படியே வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்ஜாய் பண்ணுறேன். என்ன கேம்ப் ஃபயர் இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு, அருமையாக போயிட்டுருக்கு. இப்போ பாருங்கள், நெட்டு போட்டாச்சு, மேலே சிக்கன் போட்டுருக்குறாங்க. பீஸ்ஃபுல்லான ஒரு இடம், நல்லா ஜாலியாக இருந்துச்சு. சிக்கன் குழம்பு தென் வந்து நம்ம பார்பிக்யூ ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் நீங்களும் இங்கே வந்து ட்ரை பண்ணுங்க கைஸ். ஸோ இப்போ நான் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்படியே திருப்பி விளாக் கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். ஸோ இந்த இடத்துல சன்ரைஸ் ஆகுது. வாங்க ப்ரோ. ஸோ எஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டே 3ல் வந்து நம்ம ஒரு இப்போ இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸான ஒரு 2 பேர் வந்து இன்ட்ரோ கொடுக்குறேன். ப்ரோ உங்கள் நேம் சொல்லிடுங்க. என்னோடய பேர் சங்கர். வந்து திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்காங்க. இன்னொரு ப்ரோ உள்ளே இருக்காங்க. அவர் வந்து உங்கள் கசின். ஆமாம், தம்பி. ஓகே, ஒரு பிரதரு. ஸோ ஓகே எஸ், இன்றைக்கெல்லாம் வந்து மார்னிங் என்ன பிளான் பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து நியர்பையில் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அங்கே போய் பார்த்துட்டு குளிச்சுட்டு மதியம் வந்துட்டு இங்கே லஞ்ச் முடிச்சுட்டு இங்கேருந்து வெக்கேட் பண்ணுறது தான். அதுக்கப்புறம் அப்படியே வந்து வீட்டுக்கு ஜெர்னி கிளம்புறதாங்க. அதான் பிளானு. அதுக்கப்புறமேல பார்த்தீங்கன்னா இவர் தான் நம்ம ஜேபி ப்ரோ பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ப்ரோ இப்போ இந்த மார்னிங் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? மார்னிங் இங்கே வந்து கொஞ்சம் கிளைமேட் கம்மியாக தாங்க இருக்குது. அந்த சைடு போனால் வேணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம போகலாம், பார்க்கலாம் எப்படின்னு வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துட்டு. கொடைக்கானலில் எடுத்த ரூம் ஸ்டேக்கு இங்கே வந்து கூலிங் கொஞ்சம் கம்மி தான். கண்டிப்பாக கம்மி தான். நீங்கள் வாங்க, பார்க்கலாம், என்ஜாய் பண்ணுங்கள், ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுங்கள். நல்லாயிருக்கும். மறக்காமல் இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தம்பி போராடுறாரு. ஆமாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த ரெசார்ட்டில் இருக்கிறவங்க வந்து லாஸ்ட் டைம் வந்து கேம்ப் ஃபயர் வந்து நைட்டு நடந்தது. நிறைய பேர்த்து காட்ட முடியல. இப்போ காலையில் ஃபால்ஸ் போகிறதுக்கு கண்டிப்பாக நிறைய பேர் வருவாங்க. அப்போ எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து இன்ட்ரோ கொடுக்குறேன். அதுமாதிரி இந்த இடம் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபுல்லாக மரமாக வச்சுருக்காங்க. நான் லாஸ்ட் டைம் நாங்கள் தங்கின இடத்துல வந்து ஃபுல்லாக வீடாக இருந்தது. அது இந்த இடத்துல ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. கொசு கடி இல்லை கைஸ், மெயினாக அதை சொல்லணும். கொசு இல்லை சுத்தமாக. இவ்வளோ மரம் இருக்குது. நம்ம ஊர்லலாம் பாருங்கள், மரமே இல்லைனாலும் எவ்வளோ கொசு இருக்கும். இங்கெல்லாம் ஒரு கொசு கூட பார்க்கவே முடியல. செம்மையாக இருக்குது. வீக்கெண்ட் வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணலாம். சொல்லாங்க. அப்படியே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு சின்ன வாக்கிங் மாதிரி இங்கே மேலே ஒரு ஸ்ட்ரெச் இருக்குது, அதில் நடந்து போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஃபால்ஸு கிளம்புறது தான். ஸோ திருப்பி கண்டினியூ பண்ணுறேன். பை. அப்புறம் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குரூப் வந்துருக்காங்க. அப்புறம் இது எங்களுக்கு கொடுத்த டென்ட்டு, அது வந்து இன்னொரு டென்ட்டு. இங்கே தான் வந்து நைட்டு வந்து கேம்ப் ஃபயர் நாங்கள் அங்கே அட்டன் பண்ணோம், அப்புறம் இங்கேயும் அட்டன் பண்ணோம். 2 கேம்ப் ஃபயர் அட்டன் பண்ணோம். ஸோ நம்ம வந்து எப்படி சொல்கிறது, நமக்கு கேட்கும் போதெல்லாம் கேம்ப் ஃபயர் திருப்பி போடுங்க அப்படின்னாலே போடுறாங்க. அதேமாதிரி எங்களுக்கு வந்து பார்பிக்யூ சிக்கன் வந்து திருப்பி வந்து கொஞ்சம் கொடுத்தாங்க. அந்தளவுக்கு வேறு லெவலில் பார்த்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நாம் வந்து ஒரு 250 பே பண்ணிட்டு நாம் இங்கே வந்திருக்கோம். இருந்தாலும் அவங்க அந்தளவுக்கு எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்க. அவங்களும் இப்போ தான் ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்காங்க இந்த ஏரியா. ஸோ இதை பற்றி உங்களுக்கு இந்த ரெசார்ட் பற்றி நாங்கள் திருப்பி வந்து சொல்கிறோம். ஸோ இது இப்போ தான் ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டுருக்குது. நான் இன்னொரு 1 or 2 இயர்ஸில் இது வேறு லெவலில் டெவலப் ஆயிரும். இந்த ரெசார்ட் பற்றி நான் எல்லா டீட்டெயில்ஸும் நான் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். அதோட ஒரு லீடர் மாதிரி சொல்லலாம், ஒரு பிரதர் வரான்னு இருக்காரு, சிபி ப்ரோ, லோகேஷ் ப்ரோ. அவங்க வந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ட்ரோ கொடுக்குறேன். இன்றைக்கி வாட்டர் ஃபால்ஸ் போகும்போது வருவாங்கன்னு நினைக்கிறேன் கைஸ். ஸோ அந்த பக்கம் சன்ரைஸ் செம்மையாக இருக்குது. பட் வந்து மரம்லாம் ஃபுல்லாக மறைச்சிருச்சு கைஸ். நேற்று வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இங்கே ஒரு ஹில்ஸ் மாதிரி தெரியுதுல்ல, இந்த டாப்லலாம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க. அங்கெல்லாம் போயிட்டு ஸோ வெளியே செம்மையாக இருக்குது. இப்போ போய் பைக்கை பார்த்துட்டு வந்தாங்களா. பைக்கு வந்து நேற்று வரும்போது கொண்டு போய் நிறுத்தினது. ஸோ அதனால் போய் பைக் எங்கே இருக்குன்னு காட்டிட்டு வந்துடுறோம். வாங்க. அது மாதிரி பாருங்கள், இந்த பக்கம் நிறையா ஃப்ரூட்ஸு, நல்லா பெரிய பெரிய மரமாக இருக்குது கைஸ். இன்னும் ஹைட்டு. ஸோ அதே மாதிரி நான் உங்களுக்கு இன்னும் டென்ட்டு காட்டலன்னு நினைக்கிறேன். இதுதான் கைஸ் நாங்கள் தங்கின டென்ட். அப்புறம் எல்லாம் களைச்சி போட்டிருக்காங்களா. ஆமாம். ஸோ வேறு லெவலில் இருந்தது டென்ட்டு. பட் வந்து நான் நைட்டு டென்ட்டில் தூங்கலை. நான் வந்து உள்ளே அந்த ரூமுக்குள்ளே போய் அங்கே அந்த ஃப்ரெண்ட்ஸோட அங்கே போய் உள்ளே ஜாயின் பண்ணிக்கிட்டேன் அவங்க கூட. ஸோ அப்படியே பேசிக்கிட்டே கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு அங்கேயே தூங்கிட்டேன் நான். பட் டென்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் கம்ஃபர்ட்டாக இருக்குது. நல்ல பெட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக உங்களுக்கு பில்லோவும் இருக்குது, பெட்ஷீட்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் எதுவும் கவலைப்பட தேவையில்லை. நீட்டாக ஹைஜீனிக்காக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்குது, இன்னும் பிரச்சனை இல்லை கைஸ், அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கலாம். பட் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வர்றதுனால உங்களுக்கு வந்து இதெல்லாம் தெரியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன் என்டர்டெயின்மெண்ட்டாக நீங்கள் திங்க் பண்ணும்போது உங்களுக்கு இதெல்லாம் தெரிவிக்காது. ஸோ இவங்களும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ஆர்டர் பண்ணி அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போயிட்டுருக்கு போல். இங்கே பாருங்கள் நிறையா இருக்குது. பட் நமக்கு வந்து இங்கே டென்ட்டு இது ஓப்பன் பண்ணால் அந்த பக்கம் சன்ரைஸ் ஆகுது.
நாங்கள் இன்னும் நிறைய ஃபோட்டோஸ் பார்த்தோம். அது வந்து ஹில்ஸில் மேலே டென்ட் போடுற மாதிரி இருந்தது. பட் இங்கே வந்து கீழே லேண்ட்ஸ்கேப்பில் போட்டிருக்காங்க. அது ஏன்னா இப்போ ஃபாரஸ்ட்லலாம் அலோவ் பண்ணுறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது ஒரு ரீசன் இருக்குது அப்படின்னாங்க. சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நாங்களும் ஓகே சொல்லிட்டோம். மற்றபடி எதுவும் குறையில, சூப்பராக தான் இருக்குது. அதேமாதிரி உள்ளே மேலே இந்த ஃபோன் மாட்டிக்கலாம், அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. பட் உங்களுக்கு சார்ஜிங் சாக்கெட் வந்து டென்ட்டுக்குள்ளே அவைலபிள் இல்லை. அங்கே பக்கத்தில் ரூம் அந்த சைடு அங்கே 2 ரூம் இருக்குது. அங்கே தான் நீங்கள் போய் சார்ஜ் போட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பிளான் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு 1 or 2 இயர்ஸ்க்குள்ளே இவங்களும் அப்கிரேட் ஆயிடுவாங்க. ஓகேவா, பார்ப்போம். ஓகே, இப்போ டென்ட்டுக்குள்ளே எப்படி இருக்குன்றது பாருங்கள். இதான் டென்ட்டு. உங்களுக்கு மஸ்கிட்டோ நெட்டு வந்துடுது. அப்புறம் என்ன, இந்த பக்கம் வென்டிலேஷனுக்கு கொஞ்சம் ஓப்பனில் இருக்குது. அதேமாதிரி மெயின் ஃபுல்லாக வந்து இந்த ஜிப்பிங் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். வேறு லெவலில் இருந்தது. அதேமாதிரி பெட்டு பாருங்கள். இந்த பக்கம் ஒரு பெட்டு, இந்த சைடு கவர் பிரிக்காமல் ஒரு பெட்டு, தலகாணி, பெட்ஷீட்டு எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து என்னோடய டென்ட் எக்ஸ்பீரியன்ஸ். நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி டென்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். 3% டென்ட்டு, இதோட இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அந்த டென்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். இது நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டென்ட்டு எதுக்கெலாம் யூஸ் ஆகுன்னு பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த லீச் எல்லாம் இந்த சைடு அதிகமாக இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம மேலே வெளியே நம்ம தூங்கணுமா அது இங்கேருந்து ஊறிட்டு வரும், மரத்து மேலேருந்து விழுந்துடும். டென்ட்டுக்குள்ளே வந்து சேஃபாக உள்ளே வந்துட்டிங்கன்னா எதுவுமே இருக்காது. இந்த சைடு பாருங்களேன், ஃபஸ்ட்டு இங்கே நிறையா பேர்ட்ஸ்லாம் கத்துது. இந்த மரக்கொத்தி பறவை, இந்த 2-3 பறவைலாம் கத்திக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஆம்பியன்ட் ஃபீல் பண்ணலாம் நீங்கள். பட் இது எல்லாமே ஒரு ஹை ஆல்டிடியூடில் வந்து இந்த மாதிரி டென்ட் போட்டோம்னா கொஞ்சம் இன்னும் இந்த மிஸ்ட்டுக்குள்ளெல்லாம் இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டைம் இந்த ஏரியாவுக்கு இதே ரெசார்ட்க்கு நீங்கள் வருவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் சஜஸ்ட் பண்ணுவேன். வரலாம். ஏன்னா ஃப்ரெண்ட்லியாக வந்து அவங்களுக்கு பிஹேவ் பண்ணுறாங்க. நல்ல ஹாஸ்பிட்டாலிட்டி இருக்குது. பட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் சைடில் தான் இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் நீங்கள் திருப்பி வரலாம், உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஆம்பியன்ட் இருக்குது. அதனால் நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா. ஒரு மைண்ட் ரிலாக்ஸ்டாக ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணலாம். ஏன்னா இப்போ இருக்கிற ஒர்க் ப்ரெஷருக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு நல்ல வீக்கெண்ட் கிடச்சிதுன்னா நீங்கள் வாங்க, வந்து என்ஜாய் பண்ணலாம் இங்கே கண்டிப்பாக. ஸோ அவ்வளோதாங்க. இப்போ நம்ம நேராக போய்ட்டு பைக் எங்கே இருக்குது ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமேலே நம்ம திருப்பியும் போய் ரெடி ஆகலாம். ஏன்னா ஃபால்ஸுக்கு வந்து டைம் ஆச்சு. அதுமாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸும் இங்கேயே இருக்குது. பர் டென்ட்டுக்கு வந்து அலோவ் பண்ணுறாங்க. இந்த டென்ட்டும் அந்த சைடு இருக்குது பாருங்கள். அங்கே ஒரு 3 வீடு இருக்கா. இந்த டென்ட்டு, அந்த டென்ட்டு, இன்னொரு டென்ட்டு, 3 டென்ட்டுக்கு சேர்த்து அங்கே செப்பரேட்டாக 3 பாத்ரூம்ஸ் இருக்குது. அப்புறம் பேக் சைடில் வந்து இதில் 2 டென்ட்டு தெரியும் உங்களுக்கு. இங்கே வந்து பக்கத்தில் இங்கே இருக்குது. அந்த ரூமுக்கு தனியாக அங்கே இருக்குது. ஸோ எல்லாமே செப்பரேட்டாக இருக்குது. பட் சில என்ன சொல்கிறது, சில ட்ராவல் ஏஜென்சி அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாம் காமனாக பண்ணிடுவாங்க. அந்த இடத்துல கொஞ்சம் நல்லா இருக்காது. பட் இங்கே கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஸோ ஓகே, அவ்வளோதான். இதை கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணணும். கொஞ்சம் மெஷியாக இருக்குது. இப்போதைக்கு அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பலாம். அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிருச்சுல. நாமளும் ஒரு டென்ட் வாங்கிடலாம். இன்னும் கொஞ்சம் நாள் போட்டுங்க, சேனல் கொஞ்சம் டெவலப் பண்ணனே. நாமளும் ஒரு டென்ட் வாங்கிட்டு நாமளே இங்கேயே வந்து தனியாக ஸ்டே பண்ணுவோம். ஸோ அவ்வளோதான், டென்ட்டோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதோட ஓவர். இப்போ வந்து போயிட்டு வண்டியை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சன்ரைஸ் ஆகி விட்டது. பள்ளியர் நடிக்குதா, செம்மையாக இருக்குல்ல. ஓகே, அப்படியே போகலாம். இதுதான் பாருங்கள், நேற்றுலாம் இந்த பார்பிக்யூ பண்ணது இன்னும் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த கம்பி நெட்டு அதெல்லாம். ஸோ இங்கே ஒரு குரூப் அப்படியே பண்ணுறோம். அங்கே ஒரு குரூப் நேற்று நான் அங்கே தான் வீடியோ எடுத்தவங்களுக்கு எப்படி கவர் ஆச்சுன்னு தெரில. அது மாதிரி இந்த ஸ்ட்ரெச்சு நல்லாயிருக்கு பாருங்கள். மேலே வரைக்கும் போய்ட்டு வரலாம் இந்த சுற்றியும். ஸோ அதே மாதிரி இந்த ஹோட்டல் இருக்கிற ஏரியாவை சுற்றியும் செர்டைன் மீட்டர்ஸ் நீங்கள் வந்து இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வரையும் போகலாம். அதுக்கப்புறம் ஃபென்ஸ் போட்டிருப்பாங்க, யாரும் வெளியே வரக்கூடாது, உள்ளேயும் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி. இந்த லிமிட்டுக்குள்ளே நீங்கள் போகலாம். பட் அது ரெக்கமெண்டபுள் இல்லை. ஏன்னா நிறைய பூச்சி அதெல்லாம் நிறையா இருக்குது. அதனால் போகிறவங்க போகலாம். இங்கே ஒரு நாய்க்குட்டி இருக்குது. இங்கே ஒரு நாய் இருக்குது கைஸ், இங்கே பாருங்கள். ஏய், குரட்டை விட்டு தூங்குறாரா? நான் ஏதோ கரடி வந்துருச்சுன்னு நினச்சேன்டா. நான் டென்ட்டுக்குள்ளே தூங்கிட்டு இருக்கிறேங்க. சரிவா, போய் பைக் பார்த்துட்டு வரலாம். ஸோ நானும் விஷ்ணு வந்துட்டாங்க. விஷ்ணு
போகலாமா? வெளியே வாக்கிங் மார்னிங். குட் மார்னிங். நான் கூட குட் மார்னிங் சொல்ல வரேன். 10th டே எப்படி இருந்தது? ஆசம். நல்லா இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து அங்கே போய் அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிவிட்டு அங்கேயே தூங்கிட்டேன் கைஸ். அப்படியே இவங்கெல்லாம் தான் டென்ட்டு அனுபவிக்கல. நீ அனுபவிக்கல ராஜா, நீ அனுபவிக்கல. நல்ல கதகதப்பாக இருக்குது டென்ட்டு. இங்கே வர்ற பழம் போடுற என்னடா அது? என்ன பூசணிக்காயில் சொரக்காயா? பப்ளுவா? பப்ளூஸ் கைஸ். இந்த பழம்லாம் பாருங்களேன். பப்ளூஸ் ஆரஞ்சு. ஏதோ வாட்டர் பலூன் மாதிரி இருக்குது. ஏதோ ஆரஞ்சோட டைப்பா இது? ஆமாம், ஆரஞ்சு டைப். இது சாப்பிட்லாமா நம்ம? சாப்பிடலாமே. சரி, போகும்போது ஒன்று பறிச்சிடலாம். ஆனால் பழுத்தது இருக்குன்னு தெரியல. நல்லா பெருசாக இருக்கிறது தான் பழுத்ததுனால எல்லாம். ஸோ இதை தான் கைஸ் நேற்று நாங்கள் ட்ரக்கிங் போன ஜீப்பு. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸ். நம்ம பைக்ஸ் பார்த்திங்கன்னா இங்கே நிற்கிது. நேற்று கொண்டு வந்து விட்டோம், அப்படியே நிற்கிது. அப்படியே ஜம்முன்னு நிற்கிது வண்டி. எல்லாம் ஃபுல் சேஃப்டி தான், உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. யாரும் வண்டி தொடவே மாட்டாங்க. ஸோ நாம் அப்படியே வெளியே வந்து கொஞ்சம் வாக்கிங் போகலாம். பப்ளூஸ் நாரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாரங்க இது இல்லை, நாரங்கன்னா ஆரஞ்சு. ஆரஞ்சா? அது ஆரஞ்சு மாதிரியே தான் இருக்கும், உள்ள கொஞ்சம் பெரிய டைப் மாதிரி. அது அத்திப்பழமா? அது அத்திப்பழமா? எனக்கு கண்ணு தெரியல. ஆரஞ்சு கலரில் இருக்குது. அவ்வளோ ஹைட்டு இருக்குது பாரு மரம். எல்லாம் க்ளோஸில் இருக்குது. க்ளோஸில் இருக்குது. ஆமாம். சரிதான், இப்போ இதுலேயே நடப்போம். இதுவும் க்ளோஸில் இருக்கான். இங்கே இதுதான் அதுதான் ஆரஞ்சு. இது லெமன் தானே? இல்லை, சாத்துக்குடியா? இது இங்கே இருக்கே, அது லெமனா? லெமன் இல்லைடா, அது இங்கேயா? ஆமாம், அது லெமன். அது லெமன் தானே? இது என்ன தெரியும்? அது செரி பழம். இதுதான்டா காஃபி போட்டாங்க. இது இதுவா? ஆமாண்டா. காஃபி செடி சின்னதாக இருக்குது, இதெல்லாம் மரமாக இருக்குது. காஃபி இதுதான் ப்ரௌன் கலரில் ஆகும். இது ப்ரௌன் கலரில் ஆகும். இது பச்சையாக இருக்குது. காஃபியா பாருங்க, இதுதான் காஃபியா? நான் செடி சின்னதாலாம் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பாருங்க, காஃபி பீன்ஸ். அது உள்ளதான் அந்த கொத்து. நைட்டு சீனு பேசினான் வீடியோ கால். நைட்டு மெசேஜ் பண்ணிகிட்டு இருந்தான். நான் அப்புறம் பேசினேன். கிடைக்குதுடா, 1 பாயிண்ட் 2 பாயிண்ட் கிடைக்குது. அது அதே மாதிரி சொல்ல மறந்துட்டு போகிறேங்க. டவர் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்என்எல் ஓவராலாக கொடைக்கானல் ஃபுல்லாக கிடைக்குது. பட் வந்து ஏர்டெல்லும் வோடாஃபோனும் லிமிட்டடான ஏரியாவில் மட்டும்தான் கிடைக்குது. விஐ, வோடாஃபோன் ப்ளஸ் ஐடியா, மற்ற எந்த நெட்வொர்க்குமே கிடைக்கிறதில்ல கைஸ். ஜியோவும் ரொம்ப லிமிட்டட் தான். அதே மாதிரி பெட்ரோல் பங்க்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 பெட்ரோல் பங்க் தான் இருக்குது. பஸ் ஸ்டாண்டு கிட்டே வரும்போது அங்கே ஒரு பெட்ரோல் பங்க்கு, அதுக்கப்புறமேலே இன்னொரு ஜங்ஷன் பாயிண்ட் இருக்கும். நீங்கள் இந்த லேக்குக்கு போகிறதுக்கு அப்புறம் மற்ற இடத்துக்கு போகிறதுக்கெலாம் அங்கே ஒரு பெட்ரோல் பங்க்கு. அப்புறம் டவுன் ஹில்லு நீங்கள் கொடைக்கானல்லேருந்து கீழே இறங்கும் போது ஒரு இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குது. 3 தான் மேக்ஸிமம் இருக்குது. ஸோ அதனால் எப்போவுமே வண்டியில் வந்து டேங்க் ஃபுல் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ இப்படி தான் கேஸ் இருக்குது. ஒரு மார்னிங் வைப்புன்றது இப்படி தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி இடத்துக்கெலாம் வாங்கோ, வந்து உங்கள் பீஸ்ஃபுல்லான மெமரிஸை வந்து கலெக்ட் பண்ணுங்கள். பின்னாடி ஃப்யூச்சர்ஸ்க்கு அதுதான் யூஸ் ஆகும். வந்து எல்லாம் ஃப்ரெஷ்ஷப் ஆயாச்சு. நாங்களும் எல்லாம் டவுசருக்கு மாறிட்டோம் பாருங்கள். இப்போ வந்து ஃபால்ஸுக்கு கிளம்ப போகிறோம். ஃபால்ஸோட பேர்லாம் எதுவுமே தெரியாது, அதெல்லாம் நேரில் போய்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து காலையில் காஃபி ரெடி ஆயிடுச்சு. இங்கே சுற்றி வந்து காஃபி செடி தான் இருக்குது. அதுக்காக அதிலிருந்து பறித்து காஃபி போட்டிங்களான்னு கேட்டுறாதீங்க. காஃபி ரெடி ஆயிடுச்சு. அவன் பசங்க குடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நல்ல வாசனையாக தான் இருக்குது. அங்கே போடுறா. எடுத்துட்டியா? நான் தான் நீங்கள் காஃபி மாஸ்டர். 7 பேர்த்துக்கு போட்டிருப்பாங்க. வாங்க எஸ், அப்படியே ஒரு கப்பு காஃபியோட பாருங்கள். அனல் பறக்குதா, நல்லா சூடாக இருக்குது. பிளாக் காஃபி தான். இங்கே மில்க்கு கிடைக்காது போல், என்னன்னு தெரில. கீழே போயிட்டு அப்படியே இங்கே ஒரு கொய்யா மரம் இருக்குது, அது போய் பக்கத்தில் போய் பார்த்துட்டு வரலாம். மழை பெய்யலை, பட் இந்த பனி பெய்யறதுனாலே இந்த இடம் வந்து அப்படியே ஈரமாகவே இருக்குது. லீச்சு மட்டும் இருக்கக்கூடாது, எனக்கு அதுதான் பயம். லீச் இருந்ததுன்னா அது எங்கே ஒட்டு என்ன ஆகுதுன்னே தெரியாது கைஸ். இங்கே பாருங்கள், போகிற ரூட்டு நான் எப்படி போயிட்டுருக்கேன் பாருங்கள். வழியே கிடையாது. நான் அப்படியே உள்ளே போயிட்டுருக்கேன் காஃபியோட. ஸோ இந்த மாதிரி என்ஜாய் பண்ணலாம் இங்கே வந்தால். பாருங்கள், கப் ஆஃப் காஃபி. என்னை சுற்றி காடு தான் கைஸ். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பேர்ட்ஸோட சவுண்டு சுற்றியும் கேட்குதா, குக்கு குக்கு குக்குன்ட்டு. காஃபி ஓகே. நம்ம மில்கோட குடிச்சிட்டு பிளாக் காஃபி ட்ரை பண்ணுறோம்ல, ஒரு மாதிரி தான் இருக்கும். அதேமாதிரி நம்ம ஊர் டீ தூளுக்கும் இந்த ஊர் டீ தூளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இங்கே வந்து பாருங்கள்,
இது ஏதோ விழுகுது காய்ஸ் மேலே இருந்து. பாருங்கள் கொய்யா மரம் பாருங்கள் எவ்வளோ பழம் இருக்குங்க. கொய்யாப்பழம் சும்மா கொத்து கொத்தாக இருக்குது காய்ஸ். உங்களுக்கு இதில் எப்படி தெரியும் தெரியல. இப்போ பாருங்க காய்ஸ் நிறைய கொய்யா மரம் கொய்யாப்பழம் ஏகப்பட்டதாக இருக்குது. பட் எல்லாமே காயாக இருக்குது. அந்த பக்கம் மேலே பழமாக இருக்குது, அது பறிக்க முடியாது. இங்கே பாருங்கள் இங்கே வேறு லீச்செல்லாம் இருக்கும் அப்படின்றாங்க. நமக்கு லீச்சுக்கு செட்டே ஆகாது கேஷ். அதனால் நம்ம திருப்பியும் மேலே அப்படியே போயிடுவோம். ஸோ அவ்வளோதான் கேஷ், இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ அவ்வளோதான், டைம் ஆயிடுச்சு. நாங்களும் போயிட்டு நேராக வாட்டர் ஃபால்ஸ் கிளம்பிடுவோம். திருப்பி உங்களை வாட்டர் ஃபால்ஸில் மீட் பண்ணுறேன் கேஷ். அதுக்கு முன்னாடி என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடந்ததுன்னா திருப்பி vlog ஸ்டார்ட் பண்ணுறேன். பார்ப்போம். நம்ம ஊர்லலாம் கொய்யா பழமே கிடைக்காது. அம்மா இப்படி மேலே ஏறி இங்கே இருக்க பாருங்க கைஸ், நமக்காகவே ஒரு கொய்யா அடிபுலி. எப்படி தெரியுதா? அப்படி மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பொறிச்சு அப்படியே சாப்பிடலாம் கைஸ். டேஸ்ட்டாக தாம்பியாக இருக்குது. நிறையா இருக்குதுல. இங்கே பேர் கீழே எத்தனை பழம் கிடக்கு பேர், கீழே பழுத்த பழம் எத்தனை கிடக்கு. ரெட்டு பழுத்தது தான், இந்த அங்கொன்று பழுத்துருக்கு. இங்கே காலையில் ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு சின்ன ஃப்ரூட் வந்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் ஆக்குப்பை பண்ணிக்கலாம், எதுவும் சொல்ல மாட்டாங்க. 1-2 சாப்பிட்லாம், அதுக்காக எல்லாத்தையும் பறிக்கக்கூடாது. ஸோ அப்படியே என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோ கிளம்பலாம் கைஸ். ஸோ ஓகே கைஸ், திருப்பி நான் ஃபால்ஸ் போகிறத நான் அடுத்த vlog தான் போடுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வீடியோவில் மேக்ஸிமம் 10 ஸ்டே பற்றியும் இங்கே இருக்கிற அந்த அவைலபிலிட்டிஸ் பற்றி தான் மேக்ஸிமம் சொல்லியிருப்பேன். ஸோ ஃபால்ஸ் vlog தனியாக வரும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். ஸோ திருப்பி பார்ப்போம், ஓகேவா? நம்ம வச்சு பார்ப்போமா? பாய். பார்த்தீங்கன்னா திடீர் பிளான் சேஞ்சு. நாங்கள் பைக்லேயே போகிற மாதிரி இருந்தது. பைக் ஒரு இடத்துல பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே காட்டுக்குள்ளே நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். ப்ரோ இங்கே நீச்சலாக இருக்குமா? ஆமாம், நீச்சல் தெரியாதவங்களாம் இந்த பக்கம் போக வேணாம். நம்ம கரண்குமார் ப்ரோ ஓகேங்களா, வேறு லெவலில் கைட் பண்ணார். இது அப்படியே தண்ணி நீரோட கீழே போயிட்டுருக்கு. மேலே ஃபால்ஸ் இருக்காமா, அப்படியே கொஞ்சம் கஷ்டப்பட்டு ட்ரக் ஏறிட்டுருக்கோம். வந்தால் கைடோட வாங்க, இல்லைன்னா தனியாலாம் ட்ரை பண்ணாதீங்க, ஏன்னா சேஃப் கிடையாது. Okay.